வணக்கம் நண்பர்களே, நம்ம பீரா இன்சைட் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்று நாம் பார்க்க போகும் இந்த வீடியோவில் வறட்டு இருமல், அதற்கான காரணங்கள் மற்றும் அறிவியல் பூர்வமான சிகிச்சைகள் பற்றி மிகவும் எளிமையாகவும் சயின்ஸ் பேஸ்ட் எவிடன்ஸுடனும் விரிவாக பார்க்க போகிறோம். இந்த விஷயத்தில் பலருக்கு தெரியாத சில உண்மைகள், சர்ப்ரைசிங் ஃபேக்ட்ஸ் மற்றும் ரியல் வேர்ல்ட் இம்பாக்ட்ஸ் கூட இருக்கின்றன. அதனால் இந்த வீடியோவை முழுவதும் கவனமாக பாருங்கள், ஏனெனில் கடைசி வரை பார்த்தால் மட்டுமே முழு தகவலும் தெளிவாக புரியும். வாங்க நண்பர்களே, இப்போது வீடியோவை தொடங்கலாம். இன்னைக்கு நம்ம லிஸ்ட்ல என்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா 1. வறட்டு இருமலை சரியா புரிஞ்சுக்கிறது. 2. அதுக்கான காரணங்கள். 3. இயற்கையான வீட்டு வைத்தியங்கள். 4. மூலிகை மற்றும் தேநீர் சிகிச்சைகள். அப்புறம் 5. ஓடிசி மருந்துகள் எப்படி வேலை செய்யுது. இத பத்தி தான் நம்ம முழுமையா தெரிஞ்சுக்க போறோம். முதல் பகுதி, வறட்டு இருமலை புரிந்து கொள்ளுதல். இருமல்னா நிஜமாவே என்ன, அது ஏன் வருது? பொதுவா ஒரு விஷயத்த நம்ம தெளிவா புரிஞ்சுக்கணும். இருமல் அப்படிங்கிறது ஒரு நோய் கிடையாது. நம்ம சுவாச பாதையில இருக்கிற தூசு, சளி மாதிரி தொந்தரவு பண்ற விஷயங்களை வெளியேற்றுறதுக்காக நம்ம உடல் செய்யற ஒரு ரீஃப்ளெக்ஸ் ஆக்ஷன் தான் இருமல். இதுல 2 வகை இருக்கு. ஒன்று ப்ரொடக்டிவ் காஃப், அதாவது சளி இருமல். இதுல கோழையோ சளியோ வெளியேறி நுரையீரலை சுத்தப்படுத்தும். 2வது நான் ப்ரொடக்டிவ் காஃப். இதுல சளி கொஞ்சம் கூட வெளியேறாது, வெறும் வறட்டுத்தனமான தொண்டையை ரணமாக்குற இருமல் மட்டுமே இருக்கும். இந்த சளி இல்லாத இருமலை தான் நம்ம வறட்டு இருமல்னு சொல்றோம். இதுல உங்களுக்கு வந்திருக்கிறது எந்த வகைன்னு தெரிஞ்சுக்கிறது சரியான ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதுக்கு ரொம்பவே அவசியம். பகுதி 2. வறட்டு இருமலுக்கான காரணங்கள். இங்கே ஒரு மிகவும் முக்கியமான விஷயம் இருக்கிறது நண்பர்களே. பல பேருக்கு இது தெரியாது அல்லது தவறாக புரிந்து கொள்கிறார்கள். ஆனால் சயின்ஸ் மற்றும் ரியல் வேர்ல்ட் டேட்டா என்ன சொல்கிறது என்றால், இது நம்ம வாழ்க்கையில் பெரிய இம்பாக்டை உருவாக்கக்கூடிய விஷயம். வறட்டு இருமல் வர்றதுக்கு சாதாரண காரணங்கள்ல இருந்து ரொம்ப சீரியஸான காரணங்கள் வரைக்கும் நிறைய இருக்கு. பொதுவான காரணங்கள்னு பார்த்தா, சுவாச பாதை ரொம்ப சென்சிட்டிவ் ஆகி அதிவேகமா செயல்படுற ஏர்வே ஹைப்பர் ரெஸ்பான்சிவ்னஸ், அப்புறம் GERD எனப்படும் நெஞ்செரிச்சல் பிரச்சனை, மூக்கின் பின்னாடி சளி ஒழுகுற போஸ்ட் நேசல் பிரெப் மற்றும் வைரஸ் தொற்றுகள். இதெல்லாம் நார்மல். ஆனா ரொம்ப அரிதா சில சீரியஸான விஷயங்களும் இதுக்கு காரணமா இருக்கலாம். சுற்றுச்சூழல் மாசுகள், சில இரத்த அழுத்த மாத்திரைகளான AC இன்ஹிபிட்டர்ஸ், கக்குவான் இருமல், சுருங்கிய நுரையீரல் புற்றுநோய், ஏன் இதயச் செயலிழப்பு, அதாவது ஹார்ட் ஃபெயிலியர் கூட வறட்டு இருமலை உருவாக்கும்னு சயின்ஸ் சொல்லுது. 3வது பகுதி, இயற்கையான வீட்டு வைத்தியங்கள். சயின்ஸ் பூர்வமா நிரூபிக்கப்பட்ட நம்ம வீட்டிலே செய்யக்கூடிய தீர்வுகள் என்னென்னு பார்க்கலாமா? வறட்டு இருமலுக்கு முதல் மற்றும் பெஸ்ட் ட்ரீட்மெண்ட் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச தேன். தேன்ல இயற்கையாவே பாக்டீரியாவை அழிக்கிற தன்மையும் காயங்களை ஆத்துற தன்மையும் இருக்கு. நீங்க 1 ஸ்பூன் தேன் சாப்பிடும்போது அது தொண்டையில ஒரு மெல்லிய கோட்டிங் மாதிரி ஃபார்ம் ஆகும். இதனால தொண்டை எரிச்சல், வலி எல்லாமே உடனே குறைஞ்சிடும். பகலோ இரவோ தொண்டை கரகரப்புக்கு இது ஒரு அருமையான ரிலீஃப் கொடுக்கும். ஆனா இங்க ஒரு ரொம்ப முக்கியமான மருத்துவ எச்சரிக்கை இருக்கு. 1 வயசுக்கு உட்பட்ட சின்ன குழந்தைங்களுக்கு கண்டிப்பா ஒருபோதும் தேன் கொடுக்கவே கூடாது. ஏன்னா தேன்ல இருக்கிற சில நச்சுக்கள் இன்ஃபென்ட் பாட்டிலிசம் அல்லது ஃப்ளாப்பி பேபி சிண்ட்ரோம் அப்படிங்கிற ஒரு கொடூரமான பாதிப்பை குழந்தைங்களுக்கு ஏற்படுத்திடும். இத கண்டிப்பா ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்படி சயின்ஸ் பேக்ட் ஹெல்த் ஃபேக்ட்ஸ், AI அப்டேட்ஸ், டெக்னாலஜி இன்சைட்ஸ் மற்றும் ரியல் வேர்ல்ட் நாலேஜ் பற்றி தெரிந்து கொள்ள விரும்பினால் இப்பவே பீரா இன்சைட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏனெனில் அடுத்த வீடியோஸ்ல இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான மெடிக்கல், சயின்ஸ், AI, டெக்னாலஜி மற்றும் ஃபியூச்சர் ரிலேட்டட் டாபிக்ஸ் பார்க்க போகிறோம். தேனுக்கு அடுத்தபடியா ரொம்ப சிம்பிளான ஆனா பவர்ஃபுல்லான ஒரு ட்ரீட்மெண்ட் இருக்கு. அதுதான் வெதுவெதுப்பான உப்பு தண்ணியில கொப்பளிக்கிற முறை. 1 கிளாஸ் தண்ணியில வெறும் 1/4 டீஸ்பூன் உப்பு கலந்துக்கோங்க. இது எப்படி வேலை செய்யுதுன்னா, அந்த உப்பு வீக்கமா இருக்கிற தொண்டை திசுக்கள்ல இருந்து சளிய அப்படியே உறிஞ்சு வெளியே கொண்டு வந்துடும். இதனால தொண்டை நமிச்சல் உடனே குறையும். ஒரு நாளைக்கு பல முறை இப்படி கொப்பளிக்கிறது ரொம்பவே நல்லது. அடுத்தது மாய்ஸ்டர் தெரப்பி. வறண்ட தொண்டைக்கு ஈரப்பதம் ரொம்பவே அவசியம். உங்க வீட்ல கூல் மிஸ்ட் ஹியூமிடிஃபயர் இருந்தா அதை யூஸ் பண்ணலாம். இல்லையா சூடான தண்ணியில குளிக்கும்போது வர நீராவிய நல்லா சுவாசிக்கலாம். அதுவும் இல்லைனா சாதாரணமா ஒரு பாத்திரத்துல சூடான தண்ணி வச்சு ஆவி பிடிக்கலாம். அந்த வெதுவெதுப்பான நீராவி சளியை இலக்கி உங்க ரணமான தொண்டைக்கு நல்ல ஒரு ஈரப்பதத்தை கொடுத்து ஆறுதல் தரும். 4வது பகுதி, மூலிகை மற்றும் தேநீர் சிகிச்சைகள். இதுல இருக்கிற சயின்ஸ் என்னன்னு இப்போ பாப்போம். வறட்டு இருமலுக்கு இஞ்சி நிஜமாவே ஒரு வரப்பிரசாதம். இஞ்சியில ஜிஞ்சரால் அப்படிங்கிற ஒரு கெமிக்கல் காம்பவுண்ட் இருக்கு. இது நம்ம சுவாச பாதையில இருக்கிற தசைகளை ரிலாக்ஸ் பண்ணி இருமலை தூண்டுற விஷயங்களை அப்படியே அடக்கிடும். வெதுவெதுப்பான தண்ணியில இஞ்சியும் கொஞ்சம் தேனும் கலந்து குடிக்கலாம். ஆனா அளவுக்கு அதிகமா இஞ்சி எடுத்துக்கிட்டா வயிறு கோளாறு, நெஞ்செரிச்சல் இல்லனா வயிற்றுப்போக்கு வர வாய்ப்பு இருக்கு. சோ அளவா பயன்படுத்துங்க. அடுத்த மூலிகை
தைம். இதுல தைமால் அப்படிங்கிற ஒரு காம்பவுண்ட் இருக்கு. இது தொண்டை தசைகளை ரிலாக்ஸ் பண்ற ஒரு அருமையான ஆன்டிஸ்பாஸ்மோடிக். ஒரு 250 ml கொதிக்கிற தண்ணியில 3-4 டீஸ்பூன் தைம் இலைகளை போட்டு டீ மாதிரி செஞ்சு குடிக்கலாம். ஆனா ஒரு பெரிய வார்னிங், தைம் எசென்ஷியல் ஆயில எப்பவுமே அப்படியே குடிக்கக்கூடாது. அப்படி செஞ்சா அது உங்க ரத்த அழுத்தத்தை ரொம்ப ஆபத்தான அளவுக்கு குறைச்சிடும். இப்போ இந்த 2 சூப்பரான மூலிகைகளை கம்பேர் பண்ணி பார்க்கலாம். ஒன்னு மார்ஷ்மெலோ ரூட். இதுல பாக்டீரியா எதிர்ப்பு தன்மை இருக்கு. தொண்டை எரிச்சலை குறைக்கிறதுக்காக நிறைய இருமல் சிறப்புகள்ல கூட இதை யூஸ் பண்றாங்க. 2வது புதினா பெப்பர்மெண்ட். இதுல இருக்கிற மென்தால் தொண்டையில எரிச்சலோட இருக்கிற நரம்பு முனைகளை லேசா மரத்து போக செஞ்சு இருமுற உணர்வே குறைச்சிடும். நைட்ல தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு கப் புதினா டீ குடிக்கிறது ஒரு பெஸ்ட் ஐடியா. கடைசி பகுதி, ஓடிசி மருந்துகள் மற்றும் பராமரிப்பு. வீட்டு வைத்தியங்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் சில சமயம் மெடிக்கல் ஷாப்ல கிடைக்கிற மருந்துகளும் நமக்கு தேவைப்படும். இது எப்படி வேலை செய்து? முக்கியமா இருமல் சிரப்ஸ்கள்ல டெக்ஸ்ட்ரோமெதாஃபென் அப்படிங்கிற மூலப்பொருள் இருக்கும். இது மூளையிலிருந்து வர்ற இருமல் சிக்னல்களை அப்படியே தடுத்து நிறுத்தும். ஆனா ஆஸ்துமா அல்லது சிகரெட் பிடிப்பதால வர்ற இருமலுக்கு இது வேலை செய்யாது. அப்புறம் மென்தால், கேம்ஃபர் இதெல்லாம் தொண்டைக்கு நல்ல இதம் தரும். கோடின் மாதிரியான பவர்ஃபுல்லான மருந்துகள் டாக்டர் பிரிஸ்கிரிப்ஷன் இருந்தா மட்டும்தான் கிடைக்கும். இவ்ளோ சிகிச்சைகள் எடுத்தும் உங்க வறட்டிருமல் ரொம்ப நாளா குணமாகாம அப்படி இருக்கா? அப்படி இருந்தாலோ இல்ல காரணம் என்னன்னே தெரியலனாலோ தயவு செஞ்சு உடனே ஒரு டாக்டரை நேர்ல போய் பாருங்க. இது சாதாரண இருமலா இல்ல வேற ஏதாவது சீரியஸான பிரச்சனையான கண்டுபிடிச்சு ட்ரீட்மெண்ட் எடுக்கிறது தான் எப்பவுமே ரொம்ப பாதுகாப்பானது. கடைசியா ஒரு கேள்வி, உங்க வறட்டிருமலுக்கு பின்னாடி இருக்கிற அந்த உண்மையான காரணம் என்னவா இருக்கும் நீங்க எப்பவாவது யோசிச்சிருக்கீங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்திருந்தாலும் ஒரு லைக் பண்ணி சப்போர்ட் செய்யுங்கள். இந்த தகவல் மற்றவர்களுக்கு உதவும் என்று நினைத்தால் உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் ஷேர் பண்ணுங்க. மேலும் இப்படிப்பட்ட சயின்ஸ், ஹெல்த், AI, டெக்னாலஜி மற்றும் ரியல் ஃபேக்ட்ஸ் வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க இப்பவே பிற இன்சைட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் இன்னும் இன்ட்ரெஸ்டிங் மற்றும் மைண்ட் ப்ளோயிங் டாபிக்கை பார்க்க போகிறோம். அதை நீங்கள் மிஸ் பண்ணக்கூடாது. உங்கள் கருத்துக்களை கீழே கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி நண்பர்களே, மீண்டும் சந்திப்போம் அடுத்த வீடியோவில். வணக்கம்.